Hi, hello, welcome friends. Welcome to my channel Amazing Facts Tamil. இந்த வீடியோல நம்ம பூமியில பேஞ்ச 5 வித்தியாசமான மலைகளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Amazing Facts தமிழுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. சோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்துலலாம் காட்டுற மாதிரி நிஜமாலையுமே காசு மழை பெஞ்சா எப்படி இருக்கும்னு நம்ம சும்மா யோசிச்சு பார்த்துருப்போம். ஆனால் நிஜமாலையுமே இந்த மாதிரி நடந்திருக்கு நம்ம பூமியில். வெறும் காசு மழை மட்டும் இல்லாமல் நம்ம வானத்துல இருந்து நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய வித்தியாசமான மழைகள்லாம் பெஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் தான் நம்ம இனி வீடியோவில் ஒன்றுன்னா பார்க்க போகிறோம். 2002 கொல்கத்தாவில் ஒரு தடவை கிரீன், அதாவது பச்சை கலரில் மழை பெஞ்சிருக்கு. இப்படி திடீர்னு பச்சை கலரில் மழை பெய்யவும் அங்கே இருந்த நிறைய பேர் பயந்துட்டாங்க. ஒருவேளை ஆசிட் மழையா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த மழை ஏன் கிரீன் கலரில் பெஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் உள்ள ஒரு ஃபேக்ட்ரியில் இருந்து கிரீன் கலரில் ஒரு கேஸ் லீக் ஆகிருந்திருக்கு. ஸோ கேஸ்னால நேராக வானத்துக்கு தான் போகும். ஸோ அந்த வானத்தில் போகவும் மேகமூட்டமாக இருந்து அந்த மேகத்துல உள்ள தண்ணியில் கலந்தனால இப்படி பச்சை கலரில் மழை பெஞ்சிருந்திருக்கு. நம்ம உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் ஏன் நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்னு யாருனாலையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு தடவை அமெரிக்காவில் உள்ள ஒரு ஊரில் வானத்தில் இருந்து மழைக்கு பதிலாக ஜெல்லி மாதிரி ஏதோ சப்ஸ்டன்ஸ் வானத்தில் இருந்து கீழே விழுந்திருக்கு. இந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறது வானத்துல இருந்து எப்படி விழுந்துச்சுன்னு இது வரைக்கும் எந்த சயின்டிஸ்ட்னாலையுமே கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் ஒரு சில சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நிறைய சூறாவளி, அதாவது டொர்னாடோ வரும். ஸோ அந்த மாதிரி கடலில் வரும்போது கடலில் உள்ள ஏதோ உயிரினத்தை தான் அந்த சூறாவளி இழுத்துட்டு வந்து இங்கே போட்டிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இதுவுமே ஒரு கெஸ் தான். ஆனால் உண்மையாலுமே இந்த ஜெல்லி மாதிரி சப்ஸ்டன்ஸ் வானத்தில் இருந்து ஏன் கொட்டுச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியலை. நம்ம ஊர்லேயும் காசு மழை பெஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நம்ம சும்மா நினச்சி பார்த்துருப்போம். ஆனால் உண்மையாகவே 1940 நிஜமான காசு மழை பெஞ்சிருக்கு. ரஷ்யாவில் கோர்கிங்கிற ஒரு குட்டி டவுனில் 14th century செய்யப்பட்ட சில்வர் காயின்ஸ், அதாவது வெள்ளி காசு மழை பெஞ்சிருந்திருக்கு. ஸோ இந்த காசு மழையும் ஏன் பெஞ்சிச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியலை. ஆனாலுமே நிறைய ரிசர்ச் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 14th century செய்யப்பட்ட காசுகளெல்லாம் 16th century மண்ணில் புதைச்சிட்டாங்க. அந்த காசுலாம் தான் இப்போ சூறாவளி வரும்போது அந்த சூறாவளியோட கலந்து இங்கே வந்து காசு மழையாக பெஞ்சதாக சொல்கிறாங்க. காசு எங்கேருந்து வந்தா என்ன, காசு மழை பெஞ்சா போதும்னு அந்த ஊரில் உள்ளவங்க ரொம்பவே சந்தோஷமாக எல்லா காசையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எல்லா காசுமே ரொம்பவே பழமையானது, அதனாலேயே அது ரொம்ப விலைக்கு விற்றுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம உலகத்தில் பெஞ்ச ரொம்பவே காஸ்ட்லியான, அதாவது விலை உயர்ந்த மழைனா அது இந்த காசு மழை தான். இப்போ நம்ம காசு மழையை பார்த்துட்டோம். ஆனால் அதையும் தாண்டி ஜார்ஜியாங்கிற ஒரு ஊரில் பணம், அதாவது ரூபா நோட்டு மழை பெஞ்சிருந்திருக்கு. உண்மையான ரூபா நோட்டு மழை பெஞ்சிருந்திருக்கு. ஜார்ஜியா மக்களும் உடனே ரொம்பவே ஜாலியாக எல்லா காசையும் அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அது வானத்தில் இருந்து டைரெக்டாக கொட்டுறதுனால இது பணம் மழை தானே நினச்சாங்க. காசெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம், ஏன்னா அவ்வளோ அழகாக காசு மழை பெய்யும் போது யாரையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது எப்படி நடந்துச்சுன்னு. வானத்தில் இருந்து பேங்க் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு பிளேனில் இருந்து ஒரு பாக்ஸில் உள்ள எல்லா பணமுமே கீழே கொட்டியிருந்திருக்கு. ஸோ அந்த பணம் தான் ஜார்ஜியாவில் பணமழையாக பெஞ்சிருக்கு. அதை தான் எல்லாரும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி காசு இல்லைனா பணமழை உங்கள் ஊரில் பெஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த காசை எடுப்பீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையான ஸ்பைடரை பார்த்தா எல்லாருமே பயப்பட தான் செய்வோம். அந்த ஸ்பைடரோட மழையே பெஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஊரில் ஸ்பைடரோட மழை பெஞ்சிருந்துருக்கு. வானத்தில் இருந்து ஸ்பைடராக கீழே வந்து விழுவ ஆரம்பிச்சிருக்கு. இதே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ஸ்பைடருங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய மரத்தில் வீடு கட்ட ரொம்பவே பிடிக்கும். அந்த ஊரில் உள்ள எல்லா மரத்தையுமே அந்த ஸ்பைடர்கள்லாம் சேர்ந்து அந்த மரத்தையே அபகரிச்சிருந்துச்சு. ஆனால் பயங்கரமான புயல்னால அந்த எல்லா ஸ்பைடருமே காற்றால் சுழலப்பட்டு ஒரு ஊரில் வந்து ஸ்பைடர் மலையாக பெஞ்சிருந்திருக்கு. அந்த எல்லா ஸ்பைடரும் வானத்துலேருந்து விழுறத பார்த்தா ஸ்பைடர் மலையே பெய்கிற மாதிரி தான் இருந்திருக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. அமேசிங் ஃபேக்ட்ஸ் தமிழ் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிற வரைக்கும் டாடா, பாய் பாய். வீடியோ முடிஞ்சக்கப்புறமும் நான் என்ன பேசியிருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுக்கும்போது அதில் எவ்வளோ தடங்கள் எவ்வளோ கஷ்டம் வருதுன்னு அந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நடந்த ப்ளூபர்ஸை தான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். அந்த எல்லா காசுமே ரொம்பவே பழையமா பல இப்படி திடீர்னு பச்சை கலரில் மழை பெய்யும். நெய்யா பேரா நம்ம உலகத்தில் நடக்கிற அந்த மாதிரி தான் ஒரு தடவை அமெரிக்காவில் உள்ள வெள்ளி மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் விழுந்துரு வானத்தில் இருந்து மழை. ஒரு சில விஷயங்கள் ஏன் நடக்குதுன்னு நம்மனால நம்ம உலகத்தில் நடக்கிற ஒரு சில நம்ம ஒரு சில சயின்டிஸ்ட் நம்ம ஊர்லேயும் காசு மழை பெஞ்சா எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துருப்போம். ஆனால் உண்மையாலுமே அந்த காசு பண்ணோம். 1986 கொலரோரா ஒருவேளை பக்கத்தில் இருக்க வயல்ல இருந்து பறந்து வந்திருக்கலான்னு நினைச்சாலுமே அந்த ஊருக்கு பக்கத்தில் பெரிய பெரிய மரத்தில். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோட சேர்த்து இந்த ப்ளூபர் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோலும் ஷேர் பண்ணுறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.